வணக்கம், நான் ராம்ராஜேந்திரன். லாஸ்ட் வீடியோவில் எர்ணாகுளம்லேருந்து ஃபோர்ட் கொச்சிக்கு எப்படி போட் வழியாக வந்தோங்கிறதெல்லாம் காமிச்சிருந்தேன். இந்த வீடியோவில் நம்ம பைக் ரெண்டலுக்கு எடுத்துகிட்டு வாகமான் போக போகிறோம். இது என்னோட சோலோ ட்ரிப். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரெண்டல் எடுத்த பைக் ஹிமாலயன் 411. இந்த பைக் ரொம்ப நாள் ஒன்றுன்னு ஆசை. இந்த பைக் மேலே அவ்வளோ கிரேஸ். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஹிமாலயனை ட்ரைவ் பண்ணுறேன். இதோட ரெண்டல் ஒரு நாளைக்கு 1500 ரூபா, ரொம்பவே அதிகம். பட் இது மேலே இந்த கிரேஸ்னால் ப்ரைஸை பற்றி ஒரி பண்ணிக்காமல் இதை புக் பண்ணிட்டேன். வாங்க ட்ரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சோலோ ட்ரிப்பில் நான் ஃபேஸ் பண்ண ஒரு குட்டி டிஃபிகல்ட்டி என்னென்னா இந்த மேப்ஸ் தான். நானே மேப்ஸ் பார்த்துட்டு நானே ட்ரைவ் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் ப்ளூடூத் இயர்ஃபோனும் கொண்டு போகலை. கொச்சியில் பார்த்திங்கன்னா ஒரே ரூட்டில் ஒரு 2-3 வாட்டி சுற்ற வேண்டியதாகிடுச்சு. நான் சிட்டியை விட்டு வரவே ஆல்மோஸ்ட் லைக் 1.5 hour to 2 hours ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விண்ட்ஷீல்ட் கிட்ட கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சு. அந்த இடத்துல மொபைல் நிற்க வச்சேன், கரெக்டாக நின்றுக்குச்சு. ஸோ எனக்கு நேவிகேட் பண்ண அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்துச்சு. அண்ட் தென் கோப்ரோவில் பார்த்திங்கன்னா டைம் ராப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதை போட்டு கொஞ்ச நேரம் ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வந்தேன். கொச்சிலேருந்து வாகமான் பார்த்திங்கன்னா 103 கிலோமீட்டர்ஸ். மேப்ஸில் ஆல்மோஸ்ட் லைக் 3.5 hours ட்ராவல்னு காமிச்சது. நான் ட்ரைவ் பண்ணிட்டே போயிருக்கும்போது அங்கங்கே போலீஸ் பார்த்திங்கன்னா ஸ்பீடோ மீட்டர் வச்சு செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஸ்லோவாக தாங்க போய்ட்டு இருந்தேன். ஸோ எங்கேயுமே சிக்கலை. கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கா நல்ல மழை பிடிச்சிக்கிச்சு. ஆக்சுவலி இதை எதிர்பார்த்து தான் நான் வந்தது மான்சூனில். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கும்னு தெரியும். ஸோ அதனால் ரெயின்கோட் வித் ரெயின்கோட் பேண்ட் எல்லாம் பக்காவாக போனதுனால நான் வண்டியை நிறுத்தவே இல்லை, கன்டினியூ பண்ணிட்டே இருந்தேன். மலையில் ட்ரைவ் பண்ணும்போது என்னால் மேப்ஸ் ஒன்று தான் பார்க்க முடியல. அங்கங்கே ஓரமாக நிறுத்திட்டு டக்குன்னு ஃபோன் எடுத்து பார்க்குறது, மறுபடியும் பாக்கெட்டில் போகிறது, மறுபடியும் கன்னியூ ஆகுது. இப்படியே கன்னியூ ஆச்சு. ரஜினி ஒரு மூவியில் 1, 2 அப்படின்னு கவுண்ட் வச்சுட்டே இருப்பார். அதே மாதிரி என் மொபைலும் கவுண்ட் வச்சுட்டே இருந்துச்சு. கவுண்ட் வச்சுட்டு இருந்து என்ன சம்பவம் பண்ணுச்சுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் கன்டினியூ பண்ணலாம். நடுவில் ஒரு இடத்துல லஞ்சை முடிச்சுட்டு வாகமானோட ஃபுட் ஹில் ரீச் ஆகிட்டேன். ஃபர்தராக ஹில் ட்ரைவ் பண்ண ஆரம்பித்தேன். இந்த சைடில் ஒரு ஒயிட் கலரில் கவர் பார்க்குறீங்கள, இதை தான் என்ன பண்ணால் மொபைலை சுற்றி ரேப் பண்ணியிருந்தேன். மலைச்சாரல்னால மொபைல் நனையாமல் இருக்குன்னு போட்டேன். பட் ஸ்டில் இது அந்தளவுக்கு மொபைலை பாதுகாக்கலை. என்னோடய மொபைல் மறுபடியும் ரஜினி மாதிரி 2 அப்படின்னு கவுண்ட் வச்சுட்டு இருந்துச்சு. மழைனால் அங்கங்கே குட்டி குட்டி வாட்டர் ஃபால்லாம் ஃபார்ம் ஆயிருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரைவ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது நல்லா வாட்டர் ஃபால் சவுண்ட் ஹெவியாக கேட்டுச்சு. அண்ட் தென் டக்குனு யூட்டன் போட்டு சைடில் இருக்கிற வாட்டர் ஃபால் போனேன். வண்டி அப்படி சைடில் போட்டு ஃபுல் ஏரியாவும் அப்படியே ஒரு வீடியோவை எடுத்தேன். நீங்கள் வாகமான் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த பார்த்துட்டு போங்க. நம்ம வாகமான் கிட்ட நெருங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கிராஸ் ஆன வெஹிக்கிளை பார்த்தீங்களா? எஸ், இட்ஸ் மஹேந்திரா தார். ரோட்டில் எப்பயுமே மஹேந்திரா தார் தனியாக தெரியுதுங்க. ஒரு நாள் இதே வாகமான் ரூட்டில் மஹேந்திரா தாரில் வருவோம். லெஃப்ட் சைட் பாருங்கள், ஒரு வாட்டர் ஃபால் தெரியுது. ஆக்சுவலி இங்கேருந்து பார்க்க இது குட்டியாக தெரியலாம், பட் இது கண்டிப்பாக பெரிய வாட்டர் ஃபாலாக தான் இருக்கும். இதெல்லாம் பார்க்க இன்னும் வாகமான் என்னெல்லாம் ஒழிச்சு வச்சுருக்கிற எக்ஸைட்மெண்ட் உள்ளுக்குள்ளார ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆச்சு. ரோட் சைட்லாம் பாருங்கள், அங்கங்கே குட்டி குட்டியாக வாட்டர் ஃபால் ஊற்றிக்கிட்டே இருக்குது. ரோட்ஸ் ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க. ட்ரைவ் பண்ணவே அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்கை கட் பண்ணிட்டு ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் பண்ண பைக்கோட ஆக்சுவல் சவுண்டை வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபைனலாக
வாகமன் ரீச் ஆகிட்டேங்க. நான் ஜாஸ்டலில் புக் பண்ணியிருந்தேன். ஜாஸ்டல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ராவலர்ஸ் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுற ஒரு ஸ்டேயிங் பிளேஸாக இருக்கும். ப்ரைஸும் ரீசனபுளாக இருக்கும். நான் ஜாஸ்டலில் செக்இன் பண்ணி முடித்தோடனே இட்ஸ் ஆல்மோஸ்ட் லைக் 4:30 to 5:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்பாட்டான வாகமான் மீடோஸ்க்கு போகலான்னு பிளான் பண்ணேன். வாகமான் மீடோஸுங்கிறது கம்ப்ளீட்டாக ஒரு புல் போர்த்தின ஒரு ஏரியாங்க. அங்கங்கே குன்றுகளாக இருக்கும். நீங்கள் அது மாதிரிலாம் ஏறி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஆல்சோ குட்டி குட்டி ஆக்டிவிட்டீஸான ஜிப்லைன் அதெல்லாம் இங்கே இருக்குது. பட் நான் அதெல்லாம் ட்ரை பண்ணல. இது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபேமிலி ஸ்பாட்டுங்க. அப்புறம் ஒருத்தர் கூப்பிட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று கோப்ரோவில் கிளிக் பண்ணி தர சொன்னேன். அவர் எடுத்த பிக்சர் தான் இது. நான் க்ரீன் மீடோஸை பார்த்து முடிச்சுட்டு சரி வண்டிக்கு பெட்ரோல் அடிக்கலான்னு பெட்ரோல் பங்க் தேடினா அங்கே பெட்ரோல் பங்கே இல்லை. நம்ம அடிவாரத்துலேயே அடிச்சுட்டு வந்துருக்கணும். இங்கே இருக்கிறது எல்லாமே பிளாக்கில் வச்சு விற்றுட்ருக்காங்க. லிட்டருக்கு ஆல்மோஸ்ட் லைக் 20 rupees எக்ஸ்ட்ரா. எனக்கு வேறு வழி இல்லாமல் 5 liters இங்கே அடித்தேன். பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு வரும்போது கம்ப்ளீட்டாக ரோடை ஃபாக் கவர் ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் நேரத்தில் பேனிக்கே ஆகிட்டேன். ஏன்னா மேப்ஸ் பார்த்து என்னால் ட்ரைவ் பண்ண முடியல. மறுபடியும் ராங் ரூட் போயிட்டு மறுபடியும் யூட்டன் போட்டு பாடுபட்டுட்டேன். விசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருந்ததுனால ஹசார் லைட் ஆன் பண்ணிட்டேன். ஹசார் லைட்னால் இண்டிகேட்டர் 2 சைடு எரியும். இவ்வளோ நேரமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமோட URL நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அங்கேயும் போய் ஃபாலோ பண்ணிடுங்க. விசிபிலிட்டி கம்மியாக இருந்தது. மேப்ஸ்லேயும் எடுத்து பார்க்க எனக்கு கஷ்டமாக ஃபீல் ஆனதுனால என்ன நானே பல தடவை கெட்ட வார்த்தையில் திட்டிக்கிட்டேன். பட் நல்லா தான் இருந்துச்சு. இட்ஸ் அ பார்ட் ஆஃப் ஜர்னி. கடைசியாக ஒரு வழியாக அந்த ஜாஸ்டல் என்ட்ராகிற கட்டை கண்டுபிடிச்சி வந்துட்டேன். ஒரு ஒளி வந்த மாதிரி ஐ ஃபெல்ட் லைக் தட். அண்ட் தென் ஜாஸ்டல் போகிற ரூட்டை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி ஜாஸ்டலே உள்ளே பதிக்க வச்ச மாதிரி தான் கட்டி வச்சுருக்காங்க. எனக்கு இந்த ரூட்டில் ட்ரைவ் பண்ணவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எடிட் பண்ணும்போது இந்த ஃபுட்டேஜஸ்லாம் எகெயின் பார்க்கும்போது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலி இந்த வீடியோஸ்லாம் எனக்கு கட் பண்ண மனசே வரல. இந்த கம்ப்ளீட் வீடியோ வந்து ஒன்ஸ் வி மானிட்டைஸ் ஆன அப்புறம் மெம்பர்ஸ் ஒன்லியாக இந்த ஃபுல் வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். ரைட் சைடு இருக்கிறதாங்க ரிசப்ஷன். இந்த ஸ்லோப் ஏற்றி இறக்கிட்டு நம்ம பைக்கை ஆஃப் பண்ணும்போது ஒரு ஃபீல் வரும் பாருங்கள், சான்ஸே இல்லை. நான் ஃபர்தராக டைம் ராப்பில் போட்டு கொஞ்ச நேரம் க்ளவுடு பாஸ் ஆகிறத ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் வாகமனில் என்னென்ன பிளேசஸ் கவர் பண்ணேன், என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட்டாக தரேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பபாய்.